ஹாய் டிராக்டர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா யுதா அக்ரோஸ் உடைய டிராக்டர் கேஜுவல். இந்த கேஜுவல் பார்த்தீங்கன்னா ஜான் டியர் 5310 டிராக்டருக்காக பண்ணியிருக்குங்க. கேஜுவலில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன திக்னஸில் யூஸ் பண்ணியிருக்கேனுங்கிறது தான் இதில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இது வந்து 2.25, அதாவது 2.75 ஃபீட், அதாவது 2.25 அகலமுடைய கேஜுவலுங்க. 2.5 சைஸ்லேயே கேஜுவல் இருக்குது, 3 அடி அகலத்துலேயே கேஜுவல் இருக்குங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட்டில் வந்து சீக்கிரம் வியர் ஆகிடுது. அந்த காரணத்துக்காக வந்து எட்ஜில் வந்து 1/2 இன்ச் பட்டா கொடுத்து 2 பக்கமே வெல்டு அடிச்சிருக்குங்க. அதாவது இந்த சைடு பார்த்தீங்கன்னா நார்மல் எல்லாங்கில், இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதாவது டிராக்டருடைய அவுட் சைடு பார்த்தீங்கன்னா பட்டா கொடுத்து வெடிச்சிருப்போம். குறைஞ்சது ஒரு 500 மணி நேரம் 600 மணி நேரம் ஓடுறப்போ வந்து இந்த சைடு வந்து வெளியே இருக்கிற அவுட்டர் சைட் கேஜ் ரிங்கு வந்து சீக்கிரம் வியர் ஆயிடுது. வியர் ஆகிறப்ப திரும்ப நம்ம கேஜுவல் யூஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷனுக்கு வருது. அதனால் வந்து இந்த மாதிரி பட்டா கொடுத்து ஃபுல் வெல்டு அடிச்சிட்டோம்னா பெட்டர் லைஃப் ஒரு 200 மணி நேரம் கண்டிப்பாக சேர்ந்து வருது. அந்த ஒரு காரணத்துக்காக இந்த கோட்டில் வந்து பட்டா கொடுத்து வெல்டு அடிச்சிருக்குங்க. சென்டர் ரிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து 2 கரை பட்டா யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த எல்லா ஆங்கிள் கணத்துலேயே இந்த ரிங்கு இருக்கும். இது வந்து 2 ஈவனாக இருக்கிறப்ப சீக்கிரம் வந்து எல்லா ஆங்கிள் வீராக ஆரம்பிச்சிருது, தேய ஆரம்பிச்சிருது. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிளை விட 1/2 இன்ச் திக்னஸ் அதிகமாக இருக்குது. அதாவது எல்லா ஆங்கிள் 2 இன்ச்சுனா இது 2.5 இன்ச் பட்டா இதில் போட்டிருக்குங்க. பார்த்தீங்கன்னா சென்டர் மட்டுமே, அதாவது ரோட்லையெல்லாம் போயிலும் உங்களுக்கு சென்டர் மட்டும்தான் டச் ஆகும், எல்லா ஆங்கிள் டச் ஆகாது. தேயறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நின்று தேயும். அதை 2 கரையை கம்பேர் பண்ணுறப்ப 2.5 கரை. இது ஜாண்டியர் டிராக்டருங்காட்டி டபுள் ஹோல்ஸ் மட்டும்தான் போட்டிருக்குங்க, சிங்கிள் ஹோல்ஸ் தேவையில்லை. முக்கால்வாசி இப்போ நியூ வர டிராக்டர் எல்லாமே டபுள் ஹோல்ஸ் தான், சிங்கிள் ஹோல்ஸ் எதுவும் இல்லைங்க. ஃபோக்ஸ் பட்டை பார்த்தீங்கன்னா 6 பட்டை கொடுத்துருக்கு. 6 பட்டையுமே மூணுமே 3 ரிங்லேயும் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. மொத்தம் வந்து 18 பட்டை கொடுத்துருக்கு. எல்லாமே தனித்தனியாக வந்து உங்களுக்கு சென்டர் டிஸ்க் ரிங்கில் வெல்ட் ஆகிருக்கும். எதுவுமே ஒரு பட்டையோட இன்னொரு பட்டை ஜாயின் பண்ணுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்து தனித்தனியாக வெல்ட் ஆகிருக்குங்க. ஃபோக்ஸ் பட்டை பார்த்தீங்கன்னா 40க்கு 10 mm பட்டை யூஸ் பண்ணியிருக்குங்க. ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், இந்த கேஜுவல் வந்து மகேந்திராவுக்கு யூஸ் பண்ணலாமா, மற்ற டிராக்டருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சில டவுட் இருக்குங்க. ஜாண்டியர், சாய்ஸ் பர், நியூ ஹாலண்ட், நியூ டைப்பு, இந்த எல்லாமே ஒரு கேட்டகரியில் வருங்க. இந்த கேஜுவல் எல்லாமே இது வந்து மாற்றி போட்டுக்கலாம். இந்த கேஜுவல் வந்து மகேந்திரா மற்றும் சுராஜ் வண்டிக்கு போடுறப்போ வந்து உங்களுக்கு மக்கேட் விட்டு கேப் கொஞ்சம் தள்ளி வரும். அதாவது ஜாண்டியர்னால் உங்களுக்கு 4 இன்ச் கேப் தான் இருக்கும். இந்த டிஸ்க்குக்கும் இந்த பாயிண்ட்டுக்கு 4 இன்ச் கேப் இருக்குது. மகேந்திரானா 7 இன்ச் கேப் இருக்குது. அதாவது டிஸ்க் வந்து இப்படி உள்ளே வந்துருக்குங்க. மாட்டோம்னா கண்டிப்பாக ஹோல்சேலாக சூட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு மக்கெட்லேருந்து கேப் கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி இருக்குங்க. குப்போட்டாவுக்கு இதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு கேட்டகரி, அது வேறு கேட்டகரியில் வருங்க, அதுக்கு வேறு திக்னஸ்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரில் நார்மல் எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து நம்ம டிராக்டரில் கலப்பை மாட்டுற மாதிரி மேலே டாப் லிங்க் பின்னு அண்ட் லோயர் லிங்க் பின்னு நம்ம கலப்பை மாட்டுற மாதிரி தூக்கிக்கலாம். இப்போ வந்து டிராக்டர் அப்படியே கேஜுவலோடையே பின்னாடி இன்னொரு டிராக்டர் வச்சு தூக்கிட்டு போகிற அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.